Hello friends, welcome to our class. In the video, we have unit 1 exercise 1.3 question number 11, 19 and 20. In the 3 problems, solution we discuss the solution. That is question number 11. If f, g, h are real valued functions defined on R, then prove that f plus g composition of h is equal to f composition of h plus g composition of h. What can you say about f of f composition of g plus h? Justify your answer. Abdin kuduthirukranga. Okay, ingla. Ipa ingana inga irukku illaya f plus g. Idha vandha na enna eduthukrena k nu eduthukranga. Appa k composition of h. Actually idhu k composition of h abdin solla. Abdinna k circle h abdin solla short form. Okay, ingla. Appa k h of x. இங்கே வந்து இந்த காம்போஷன் வந்துச்சுன்னா டபுள் ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ கேவோட வேல்யூ நம்ம ரீப்ளேஸ் பண்ணோமா, அப்போ எஃப் பிளஸ் ஜி ஆஃப் ஹெச் ஆஃப் எக்ஸ். இப்போ இந்த ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து இங்கே உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க, லைக் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராப்பர்ட்டி மாதிரி. அப்போ எஃப் இன்ட்டு ஹெச் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஜி இன்ட்டு ஹெச் ஆஃப் எக்ஸ். ஸோ இங்கே டபுள் ப்ராக்கெட் இருக்கிறதுனால இது என்ன எழுதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப் காம்போஷன் ஆஃப் ஹெச் பிளஸ் ஜி காம்போஷன் ஆஃப் ஹெச் அப்படின்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கேவோட வேல்யூ நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம்னா, f plus g composition of h is equal to f composition of h plus g composition of h. Therefore, f composition of g plus h is also a function. Okay. Next question number 19 parunga. The formula for converting from Fahrenheit to Celsius temperatures in y is equal to 5x by 9 minus 160 by 9. Find the inverse of this function and determine whether the inverse is also a function அப்படினு கேட்டிருக்காங்க. அப்ப கொடுத்திருக்கிற ஃபங்ஷன் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, y. y is equal to 5x by 9 minus 160 by 9. சோ இங்க டினாமினேட்டர்ல 9 ஈக்குவலா இருக்கிறதுனால பண்ணலாம்னா LCM எடுத்துக்கலாம். அப்ப 5x minus 160 divided by 9. சோ இந்த 9 நா கிராஸ் மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், 9y is equal to 5x minus 160. இப்ப இந்த minus 160-ய நம்ம லெஃப்ட் சைடு கொண்டு வந்தோம்னா 9y plus 160 is equal to 5x. Therefore, x is equal to 9y plus 160 the whole divided by 5. Therefore, இங்க replace y by x. அப்பா, x கொந்து நான் என்ன, y கொந்து என்ன கொடுக்கிறான் நான் x என் கொடுத்தும் அப்படினா. அப்பா, y is equal to 9x plus 160 the whole divided by 5. Or, இந்த y கென்ன கொடுக்கலாம் f inverse of x. இதுதான் அந்த inverse function. அப்பா, f inverse of x is equal to 9x plus 160 divided by 5. Therefore, yes, it is also a function. Yeah, next question number 20 parunga. A simple cipher takes a number and codes it using the function f of x is equal to 3x minus 4. Find the inverse of this function, determine whether the inverse is also a function, and verify the symmetrical property about the line y is equal to x by drawing the lines. இந்த ப்ராப்ளத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த சைஃபர் அப்படின்னா ஏ சீக்ரெட் வே ஆஃப் ரைட்டிங். ஸோ அவர் வந்து நம்பர் எடுத்துகிட்டு அந்த மாதிரி சீக்ரெட் வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. ஸோ அது வந்து ஒரு ஃபங்க்ஷனாக கொடுத்துருக்குறாங்க இங்கே. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் இக்வல் டு என்ன கொடுத்துருக்குறாங்க, 3x மைனஸ் 4. லெட் எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் இக்வல் டு ஒய். அப்போ ஒய் இஸ் இக்வல் டு 3x மைனஸ் 4. அப்போ இங்கே என்ன பண்ணலாம், 3x இஸ் இக்வல் டு இந்த மைனஸ் 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறிடுமா. அப்போ 3x இஸ் இக்வல் டு ஒய் ப்ளஸ் 4. So finally we can write x is equal to y plus 4 the whole divided by 3 nu eludhikalam. Ipo inda x oda value na inga thumba replace pandran appdi pathina inga replace pannalam f of y plus 4 divided by 3. Inda f of x irukku illaya inga nama replace pannalam. Appa x enga la irukko anga la na enna kudukuren y plus 4 divided by 3 replace pannom. Appa f of y plus 4 divided by 3 is equal to namakku inga 3 into x irukku. So 3 into y plus 4 divided by 3. இங்க 3 3 கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன இருக்கும், y plus 4 minus 4. ஏன்னா இங்கே கான்ஸ்டன்ட் மைனஸ் 4 இருக்குது. அப்போ இந்த மைனஸ் 4 பிளஸ் 4 கிட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா விச் இஸ் ஈக்குவல் டு y. தேர்ஃபோர் இங்கே f ஆஃப் இந்த வேல்யூ கொடுக்கும்போது நமக்கு இங்கே y-ன்னு வந்துச்சு அப்படின்னா, ஸோ f இன்வர்ஸ் ஆஃப் x இஸ் ஈக்குவல் டு x பிளஸ் 4 டிவைடட் பை 3 விச் இஸ் ஆல்சோ எ ஃபங்க்ஷன். ஓகேங்களா. இப்போ y இஸ் ஈக்குவல் டு என்ன இருக்கு, x மைனஸ் 4ன்னு இருக்குது. y is equal to x minus 4. இப்போ இதுக்கு வந்து நான் லைன் ட்ரா பண்ணணும். ஸோ பாருங்கள், நான்
பாசிட்டிவில் 2 பாயிண்ட்ஸ் நெகட்டிவில் 2 பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறேங்க. அப்போ y இஸ் ஈக்குவல் டு 3x மைனஸ் 4. இங்கே நான் எக்ஸோட வேல்யூ என்ன கொடுக்குறேன், 0, 1, 2. ஸோ பாசிட்டிவ் வந்து 3 வேல்யூஸ் கொடுக்குறேன், நெகட்டிவ் வந்து மைனஸ் 1, மைனஸ் 2 கொடுக்குறேன். இப்போ பாசிட்டிவ் வேல்யூ நான் 0 கொடுக்கும்போது எனக்கு 3 இன்ட்டு 0 0 ஆகிடும். அப்போ ஒய்யோட வேல்யூ மைனஸ் 4. நெக்ஸ்ட்டு 1 கொடுத்தோம்னா 3 இன்ட்டு 1 3, 3 மைனஸ் 4 வந்து மைனஸ் 1. நெக்ஸ்ட்டு நான் 2 கொடுக்குறேன், எக்ஸோட வேல்யூ வந்து 2 கொடுத்தோம்னா 3 இன்ட்டு 2 6, அப்போ 6 மைனஸ் 4 வந்து 2. நெக்ஸ்ட்டு மைனஸ் 1 கொடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் 1 கொடுத்தீங்கன்னா 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3. அப்போ மைனஸ் 3 மைனஸ் 4 ஆட் பண்ணோம்னா வி கெட் மைனஸ் 7. அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 3 இன்ட்டு மைனஸ் 2. அப்போ 3 இன்ட்டு மைனஸ் 2 என்ன வரும், மைனஸ் 6. அப்போ மைனஸ் 6 மைனஸ் 4 ஆட் பண்ணோம்னா மைனஸ் 10 வரும். சார் இதில் நம்ம எப்படி வேல்யூ எடுக்கிறதுன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே கொடுத்துருக்குற அந்த y இஸ் ஈக்குவல் டு 3x மைனஸ் 4 ஃபங்க்ஷன் இருக்கா, ஸோ நீங்கள் பாசிட்டிவில் 2 வேல்யூ ஆர் 3 வேல்யூஸ் எடுத்துக்கோங்க, அதேமாதிரி நெகட்டிவில் 1 ஆர் 2 வேல்யூஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, அதில் எண்டில் y இஸ் ஈக்குவல் டு x ப்ளஸ் 4 பை 3 எடுத்துருக்கோமா, எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் x இஸ் ஈக்குவல் டு y, தென் y இஸ் ஈக்குவல் டு x ப்ளஸ் 4 பை 3. அப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம இதே மாதிரி டெபுளர் காலம் ஃபார்ம் பண்ணுவோம். அப்போ y இஸ் ஈக்குவல் டு x ப்ளஸ் 4 பை 3 இருக்கு, ஓகேவா. இப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன், x இஸ் ஈக்குவல் டு 0 கொடுக்குறேன். அப்போ 0 கொடுத்தா என்ன கிடைக்கும் எனக்கு, 0 ப்ளஸ் 4 பை 3, தட் இஸ் 4 பை 3. நெக்ஸ்ட்டு நான் x இஸ் ஈக்குவல் டு 1 கொடுக்குறேங்க. அப்போ 1 கொடுத்தா 1 ப்ளஸ் 4 5, 5 பை 3 இருக்கா. நெக்ஸ்ட்டு நான் 2 கொடுக்குறேங்க, 2 கொடுத்தோம்னா 2 ப்ளஸ் 4 6, 6 பை 3 2. அப்போ 2 கொடுக்கும்போது என்ன கிடைக்குது நமக்கு, 2 கிடைக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், y இஸ் ஈக்குவல் டு சாரி x இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 கொடுக்குறோம். மைனஸ் 1 கொடுத்தோம்னா மைனஸ் 1 ப்ளஸ் 4 என்ன கிடைக்கும், ப்ளஸ் 3. அப்போ 3 பை 3 1. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் 2 கொடுக்குறோம், மைனஸ் 2 ப்ளஸ் 4. அப்போ என்ன கிடைக்கும், 2, 2 பை 3, ஓகேங்களா. இப்போ இந்த பாயிண்ட் எங்கே ஃப்ளாட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இங்கே இருக்கிற பாயிண்ட் 0 கமா மைனஸ் 4 இங்கே இருக்குமா, இங்கே. நெக்ஸ்ட்டு 1 கமா மைனஸ் 1. சரி இப்போ இந்த பாயிண்ட் ஃப்ளாட் பண்ண அப்படின்னா, எனக்கு இந்த லைனோட பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கிறேன். ஸோ அப்போ y இஸ் ஈக்குவல் டு 3x மைனஸ் 4 இந்த ஸ்ட்ரைட் லைன். இப்போ அதே மாதிரி இங்கே இருக்கிற லைனோட இங்கேருந்து இந்த பாயிண்ட் எடுத்து இங்கே போட்டிங்க அப்படின்னா y இஸ் ஈக்குவல் டு x ப்ளஸ் 4 பை 3 இந்த லைன். இப்போ இந்த 2 பை 2 இருக்கு இல்லையா, ரெண்டு டேபிளர் காலமே எனக்கு இந்த பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகுது, 2, 2. அதே மாதிரி இங்கே 2, 2. அப்போ y இஸ் ஈக்குவல் டு x அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சிமெட்ரிக்கல் அபட் லைன் ட்ரா பண்ண அப்படின்னா இந்த மாதிரி இருக்குமா, 0, 0, 1, 1, 2, 2, 3, 3 அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னா மைனஸ் 1 கமா மைனஸ் 1, மைனஸ் 2 கமா மைனஸ் 2, மைனஸ் 3 கமா 3, இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த கிராஃபிக்கில் வெரிஃபை பண்ணுறது, ஓகேங்களா. சப்போஸ் இந்த கிராஃப் உங்களுக்கு புரியல அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா, பெட்டர் கிராஃப் ஷீட்டில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டயக்ராம் புரிய வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுடைய எந்த ப்ராப்ளம் டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் வீடியோ. பை பை.